இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் வருஷத்தில் ஒரு நாள் தான் சிவன் ராத்திரி வரும் அப்படிங்கிறது. ஆனால் நமக்கு தொண்டையில் இருமல் சளி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அன்றைய பொழுது நமக்கு சிவன் ராத்திரி தான். இருமல் இருந்தது அப்படின்னா ஒரு 4-5 நாளைக்கு நமக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஆனால் அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா நம்மளால் அடுத்தடுத்த நாட்கள் வேலை செய்ய முடியாது. இந்த இருமல் சளி பிரச்சனைக்கு நல்ல உடனடி நிவாரணமாக ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். நான் இப்போ காட்ட போகிற இந்த 2 பொருட்கள் தான் இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இன்னொன்று வந்து இஞ்சி. நம்ம பொங்கப்பானையில் பொங்கல் அன்னைக்கு கட்டுவோம் பார்த்திங்களா மஞ்சள் கொத்து, அந்த மஞ்சள்லேருந்து எடுத்தது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் நமக்கு மருந்தாக பயன்படும். ஸோ அதை அப்படியே தூக்கிலாம் போட்டுறாமல் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் மஞ்சள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் உள்ள தோலை வந்து நம்ம நீக்கிடலாம். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. நமக்கு இது வந்து ஆன்டி பாக்டீரியல், ஆன்டிசெப்டிக் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. நம்ம தொண்டையில் உள்ள கிருமியை போக்குறதுக்கு தான் இந்த மஞ்சள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மஞ்சள் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நான் வந்து மஞ்சளை நல்லா தோலை நீக்கிட்டு சும்மா ஒரு 2 பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே போல் இஞ்சியும் நல்லா கழுவிட்டு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சியில் நிறைய மண் இருக்கும், அதெல்லாம் நல்லா கழுவிக்கோங்க. இப்போது குட்டி குட்டி பீசஸ் தான் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம், இஞ்சியையும் மஞ்சளையும். அடுத்து நம்ம இந்த ட்ரிங்க் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மெயினான 2 பொருட்கள் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததான் இந்த போல் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த இஞ்சி மஞ்சள் இருக்குது பார்த்திங்களா, அதை தட்டியும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா அதை முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பட்டை வந்து சேர்க்குறேன். நம்ம பிரியாணிக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை தான் இது. வந்து ஒரு 2 துண்டு அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்து ஏலக்காய். ஏலக்காயோட மனம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. அது போக ஏலக்காயில் உள்ள அந்த சத்தும் நம்ம இருமலை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணும். இப்போ அந்த பேனை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம், அதாவது தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் பக்கம் நல்லா கொதிச்சது அப்படின்னா தண்ணியோட அளவும் கம்மியாகும். நம்ம பொருட்கள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் உள்ள சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து இறங்கி வந்திருக்கும். நம்மளோட சேனல்லே கோல்டு காஃபை வந்து உடனடியாக சரி செய்கிறதுக்கான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்ததுன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் எனக்கு ரிசல்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொருத்தோட உடம்புவாகும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் உடம்புவாகுக்கு எது செட் ஆகுதோ அந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்க்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் குடிக்கக்கூடிய சூடு வரணும், அவ்வளோ நேரத்துக்கு இது மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், தண்ணி குடிக்கிற ஸ்டேஜ் இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடிகட்ட போகிறோம். இப்போது இருமலை சரி செய்யறதுக்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த ட்ரிங்க்கை யாரெல்லாம் குடிக்கலாம், யார் வேணால் குடிக்கலாம், எந்த வயதுக்காரங்க வேணாலும் குடிக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கும் கூட கொடுக்கலாம். யாருக்கெல்லாம் இருமல் தொல்லை இருக்கோ அவங்க எல்லாருமே ரெடி பண்ணி டீ காஃபி குடிப்போம் பார்த்திங்களா, அந்த சூட்டில் குடிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். பொதுவாக பகலில் இருக்கிறத விட நைட்டு படுத்ததுக்கு அப்புறமா ஒரு இருமல் வரும் பாருங்கள், அந்த இருமல் நம்மளை தூங்கவே விடாது. இருமி நம்ம தொண்டையும் டயர்டாகி போயிடும், நமக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் இந்த ட்ரிங்கை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். பொதுவாக உங்களுக்கு இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேர் பக்கமாக படுக்காமல் கொஞ்சம் சாய்வாக படுங்க. அதாவது ஒரு கழிச்சு படுப்போம் இல்லையா, அந்த மாதிரி படுத்திங்க அப்படின்னா அந்த இருமலோட அளவு வந்து கம்மியாகும், உங்களோட தூக்கமும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட இருமலை சரி செய்கிறதுக்கான சூப்பரான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரிசல்ட் கொடுத்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.